அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில்ங்க மகேந்திரா 575 டிஐங்க பூமிபுத்திராவில் 45 HP வண்டி. இதில் 5 கொத்து கலப்பையோடைய பர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாங்க. இது பார்த்திங்கன்னா ஆப்ரேட்டர் கியர் பார்த்திங்கன்னா லோ தேர்டில் 1500 RPMல செட் பண்ணி ரன் பண்ணுறாங்க. 5 கொத்து கலப்பைங்க. முன்னாடி இது வாழை போட்டுருந்துச்சு இந்த காரில். அதில் வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. இந்த ரேஞ்சில் போட்டவங்களுக்கு ஆப்ரேட் பண்ணும்போது மணிக்கு நார்மலாக எல்லா வண்டியும் போகிற டீசல் மைலேஜ் தான் பிடிக்கிறதா சொல்லியிருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் வைஸில் வண்டி நல்லா தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட இந்த வண்டிக்கு பார்த்திங்கன்னா 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. பார்த்திங்கன்னா செகண்ட் செட் டயர் போட்டு யூஸ் பண்ணுறாங்க. இப்போ யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல மைலேஜ் கிடைக்கிறதா சொல்லியிருக்காங்க. 5 கலப்பைக்கு கொக்கி டெய்லரு இந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸுக்கு நல்லா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மைலேஜ் வந்து நார்மலாக 3லேருந்து 3.5 லிட்டர் வரைக்கும் பிடிக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரோட் டாப்பில் போட்டு ஆப்ரேட் பண்ணுறாங்க. 1500 RPM இந்தளவுக்கு கொஸ்ட்டு போகல உங்களுக்கு மணிக்கு 3லேருந்து 3.5 லிட்டர் காட்டுக்கு தகுந்த மாதிரி போடுறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த வீடியோ பதில் இந்த வண்டியோடைய கஸ்டமர் ஃபீட்பேக்கு, கொக்கி கலப்பை, ரொட்டாவேட்டர், டெய்லரு இந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.